எனக்கு புடவையோட ஓரம் மட்டும்தாங்க தைக்க தெரியும். ஆனால் ஸ்டிச்சிங் ரிலேட்டடாக நிறைய கற்றுக்கணுங்கிற ஆசையும் ஆர்வமும் எனக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்கள நீங்கள். ஆமாம், இப்போ என்ன அதுக்கு அப்படின்றீங்களா? அதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நான் அப்கமிங் லைவ் ஒர்க் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ஏலியன் கமீஸ் வீக்கால ஸ்லீவில் கஃப் வைக்கணும், எப்படி சீம்லெஸ்ஸாக வைக்கணும், பாக்கெட் எப்படி வைக்கணும், அதில் ஜிப் எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்லி தரப்போகிறேன். உங்களுக்கு உண்மையிலேயே இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னா உங்களால் அதை கற்றுக்க முடியும். புடவை தலைப்பு மட்டும்தான் எனக்கு தைக்க தெரியும் அப்படின்றவங்களால கூட நான் சொல்லி கொடுக்குற அந்த அவுட்ஃபிட்டை உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். விருப்பம் இருக்கிறவங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. 3 month வேலிடிட்டியில் இருக்கிறது 599, லைஃப் டைம் வேலிடிட்டியில் வந்து 999லையும் இப்போ சேல் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அமௌண்ட் பே பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. என்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தியரி பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணிடுவேன். இன்னும் ஒரு 2 daysல நான் சென்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். பட் லாஸ்ட் மினிட்ல யாரும் கண்டிப்பாக அலவுட் கிடையாது.